ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சூப்பரான சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து முதல்ல ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் கடுகு போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம் நல்லா பெரிய சைஸில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அது வணங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி போட்டுக்கலாம். 2 தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா சிக்கன் போட்டுக்கலாம். 1/2 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கோம் நல்லா வாஷ் பண்ணி. அதோட ஒரு 1/2 லெமன் பிழிஞ்சுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா என்ன பிராண்ட் வேணாலும் போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டு 10 நிமிஷம் வேக விடுங்க. நல்லா கொதிக்க விட்டு நல்லா வெந்த ஒருபாடு ஆஃப் பண்ணிக்கோங்க.